கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும்பா. அவன் குஷ்புக்கு கோயில் கட்டுறான், நம்ம யாருக்கு கட்டலாம்? சனிலியோன் கட்டுவோம் கோயில். நம்ம தேவதை மியா கலிஃபாவுக்கே கோயில் கட்டு. நல்லா திம்பா போல இருக்கு. என்ன கண்ணத்தை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கான்? ஏதோ பிரச்சனை போல. ஏய் ஐயோ பார்த்துட்டானே. என்ன ப்ரோ ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லையே. என்னாச்சு? எங்க ஆபீஸ்ல ஒரு பொண்ணு வேலை செய்யறா. பார்க்க ரொம்ப அழகா இருப்பாடா. கொரோனா சீசன்லயா 2 பேர் தான் வேலை செய்ய போவோம். அவ தனியா இருக்கப்போ போயிட்டு என் பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன அரைஞ்சிட்டாடா. பார்த்த கூட யாருமே இருக்கல. நல்லா அடிச்சுட்டா. 2 தரம் என்ன தூக்கி வேற போட்டு மிஞ்சிட்டாடா. ஐயோ யாட்டி போய் சொல்லிட்டானா கேவலமாகிருமே. ஏய் யாட்டி சொல்லிடாத. சேச்சே, நாயாட்ட சொல்ல போறேன். டேய் ப்ராமிஸ் பண்ணு. ஹலோ மச்சான், உனக்கு விஷயம் தெரியுமா? சொல்லுடா. மறுபடியும் அவன் கேவலமா அடி வாங்கிட்டு வந்திருக்கான் மச்சான். நம்ம அமெரிக்கன் மச்சான் கோலை போட்டு சொல்லு மச்சான். ஓகே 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 ஓகே. எங்க அவன் நம்பரை காணோம்? டேய் வேணாண்டா. காலிங் அமெரிக்கா. மிஸ்டர் ஜோ பைடன், யூ நோ சம்திங்? நீ இப்படி கேவலப்படுத்தினானே. ஏய் ஐயோ என்ன வேணும்? கோச்சிக்கிட்டு இருக்கியா? கேப்ப நீ பண்ண வேலைக்கு கூப்பிட்டு வச்சு ஆர்த்தி எடுத்து ஒஸ்காரை கொடுக்க முடியும் உனக்கு? தாறுதல பையன் என்னை கேவலப்படுத்ததே உனக்கு வேலையா போச்சு. ரொம்ப செலவு பண்ணி வாங்கின ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன். ம் இந்த வாங்கிக்க. தேங்க்யூ.